வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மண்ணடியில் இருக்க அங்கப்பா நாக்கர் ஸ்ட்ரீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இது இஃப்தார் டைம்னால இஃப்தார் ஈவினிங் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். உண்மையாகவே எல்லா ஸ்நாக்ஸுமே ரொம்ப டிஃப்ரெண்டாக இருந்துச்சு கைஸ். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்பி ஃப்ரைட் சிக்கன், லாலிபாப் சிக்கன், அப்புறம் வந்து மட்டன் கபாப், நடுவில் ஒரு மாதிரி சட்னி வச்ச ஒரு டிஷ், அப்புறம் பார்த்தீங்கன்னா பீஃப் கறி வடை. உண்மையாகவே அந்த பீஃப் கறி வடை ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு கைஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 50 rupees தான் ஆகுது. ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஸ்நாக்ஸ், ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் ட்ரை பண்ணணும்னா அங்கப்பா நாக்கர் ஸ்ட்ரீட்டுக்கு வாங்க. வந்து எல்லாத்தோட மசூதி வாசலையும் கிடைக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே வர பாருங்க. மறக்காம மேன்லி திங்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.